ஹாய் கைஸ், வெல்கம் டு அவர் வீடியோ. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எப்படி சீக்கிரமாக மாஸ்டர் போகிறதுன்னு. நம்ம ஃபஸ்ட்டு கேரக்டர்ஸ் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கேரக்டர் வச்சுக்கோங்க. கேரக்டர் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு உங்களுக்கு தெரியும். அடுத்தது இந்த கார் கேரக்டரு. இந்த காரில் அதுக்கப்புறம் இது ஆஃப்டர் பர்ன் சொல்லி போட்ட அந்த கேரக்டர். அது எதுக்குன்னா, இப்போ நீங்கள் லாஸ்ட் ஜோனில் கார் எடுத்து சுற்றினாலும் உங்களுக்கு அஃப்ரைடே இருக்காது. நீங்கள் எவ்வளோ இதாக வேணாலும் சுற்றிக்கலாம், உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. எந்த எனிமி அடித்தாலும் உங்கள் மேலே புல்லட்ஸ் படாது. காரு இல்லாட்டி பைக்கில் மட்டும் பட்டு டேமேஜாக நிற்கும். கடைசி கேரக்டர் ஹேக்கர் ரைஸ்ன்னு சொல்லி போட்டு. இந்த கேரக்டர் ரொம்ப மெயின். ஏன்னா இப்போ நம்ம ஒரு எனிமி ஒரு புல்லட் பட்டாலும் 13 செகண்ட்ஸுக்கு அந்த எனிமி எங்கே இப்போ ஒரு வீடுனா அந்த வீடை சுற்றி வரான்னா இந்த வீட்டை எப்படி சுற்றி வரான் அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்துக்கிறதுக்கு அந்த கேரக்டர் யூஸ் ஆகுது. அடுத்தது நம்ம அந்த இப்போ இது வைக்கிறோமில்ல கைஸ், லோட் அவுட்ஸில் ஃபஸ்ட்டு பவுண்டி டோக்கன் வச்சுக்கோங்க. அது ஒரு 7 டேஸுக்கு 15 டோக்கன். அடுத்து ஸ்கேனர், அதுவும் 7 டேஸுக்கு 15 டோக்கன். ஸ்டார்ட் பண்ணி மேட்ச்குள்ளே போய்க்கலாம். இப்போ நம்ம மேட்ச்குள்ளே வந்துட்டோம். இனி என்ன பண்ணணும்னா, இப்போ நான் லாபியில் இருக்கேன். லாபி முடிச்சுட்டு உள்ளே போக போகிறோம். ஓகே கைஸ், நம்மளோட ஃப்ளைட் வந்துருச்சு. ஃப்ளைட்லேருந்து இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு சர்வே டிப்ஸு. நீங்கள் இதே மாதிரி சர்வே பண்ணி போயா அடிக்கணும், உங்களுக்கு ரேங்க் மைனஸ் ஆகக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கலாம். இதில் அந்த பேஸ் கேம்ப்புன்னு சொல்லி போட்டு ஒன்று இருக்குங்க கைஸ். அந்த பேஸ் கேம்ப்புக்கு மேலே பேஸ் கேம்ப்புன்னு ஒன்று மார்க் பண்ணிக்கோங்க கைஸ். மார்க் பண்ணிவிட்டு மேலேருந்து பார்த்தீங்கன்னா அதில் அப்படியே இந்த விண்மில்ஸ் இருக்குல்ல, விண்மில்ஸ் சுற்றுற மாதிரியே தெரியும். நீங்கள் என்ன பண்ணணும்னா, எஜெக்ட் கொடுத்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில் போயிட்டு கரெக்டாக அது மேலே நின்று டைவ் அடிச்சுக்கணும். டைவ் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பேராஷூட் ஓப்பன் பண்ணணும். கரெக்டாக பேராஷூட் ஓப்பன் பண்ணும்போது நம்மளோட அந்த ஆக்சிலேட்னு சொல்லி போட்டிருக்கோம், அதையும் நம்ம கொடுக்கக்கூடாது. அதை விட்டுட்டு பேராஷூட் மட்டும் அப்படியே ஓப்பன் பண்ணிக்கணும். ஓப்பன் பண்ணிட்டு அடுத்தது கரெக்டாக சைடில் போய் மேலே போய் நின்று அப்படியே படுத்துக்கணும். சுற்றியும் முற்றியும் எனிமீஸ் நிறைய பேர் இறங்குவாங்க. அதனால் நீங்கள் இப்போவே கீழே இறங்குறது உங்களுக்கு சேஃப் கிடையாது. அடுத்தது நீ என்ன பண்ணணும்னா, இப்படியே கேம்ப் அடிச்சுக்கோங்க. மெயினாக க்ளூவால் தர பெட்டு ரொம்ப மெயின். அந்த பெட்டு இருந்தால் உங்களுக்கு க்ளூவால் ஈஸியாக எடுத்துக்கலாம். அடுத்து நம்மளுக்கு இந்த இடத்துல ஒரு 2 க்ளூவால்ஸ் கிடச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஃபஸ்ட்டு ஜோன் நம்மளுக்கு கொஞ்சம் தள்ளி தான் போட்டிருக்காங்க. அதனால் செகண்ட் ஜோன் எப்படி இருந்தாலும் நம்மளை தாண்டி தான் போயிடும். இல்லாட்டி பக்கத்தில் டச் ஆகிற மாதிரி நிற்கும். அதனால் க்ளூவால்ஸ் மெயினாக எடுத்துக்கிட்டு நீங்கள் அங்கே போக பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு 3 க்ளூவால் கிடச்சிருச்சு. செகண்ட் ஜோன் என்னை தாண்டி போட்டுட்டாங்க. இப்போ எப்படி இருந்தாலும் சிங்க் ஆயிரும். சிங்காக நம்ம போய் ஏதாச்சும் கீழே கன்ஸ் எடுத்தோம்னா தான் நம்மளால் இது பண்ண முடியும். நான் கரெக்டாக பார்டரில் நிற்கிறேன். அதே ஃப்ரண்ட்டில் இருக்கிறதுக்கு போயிருந்தேன்னா இன்னும் செகண்ட் ஜோன் கவர் ஆகிருக்கும். இப்போ இந்த இடத்துல இன்னும் குதிக்காதீங்க. இப்போ குதிச்சிங்கன்னா இதாகிடுவீங்க. குதிக்கிறதுக்கு முன்னாடி சுற்றியும் முற்றியும் எனிமீஸை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் கரெக்டாக அந்த ரொட்டேட் ஆகுதில்ல கைஸ், அந்த இடத்துக்கு போய்க்கோங்க. இங்கேருந்து குதிக்காதீங்க, ஹெச்பி மாற்றி விட்டுக்கோங்க. இப்போ நான் ஏன் கேரக்டர் உங்களுக்கு வைக்க சொன்னேன்னு சொல்லி போட்டு இந்த டைம் உங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கிட்ட மெடிக்கேட் 0, ஒன்லி 10 லைஃப் தான் இருந்தது. இப்போ அந்த ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா அங்கே எல்லோ கலர் வீடு ஒன்று இருக்கும். இந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்ட்டாக போக பாருங்கள். இந்த வீட்டுக்குள்ளே போய்க்கோங்க. நான் எதுக்கு மார்க் பண்ணியிருக்கேன்னா, உங்களுக்கு அந்த வீடு சரியாக தெரியணும், அதனால உங்களுக்கு அது மார்க் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு இது கிடச்சிது, MP40 ப்ளஸ் ஒரு UMP, அதுக்கப்புறம் UZ 3 கன் கிடச்சிது. 2 ஷார்ட் ரேஞ்சு வச்சு ஆட வேணாம், அதனால தான் அங்கேருந்து இதையும் அவாய்ட் பண்ணிட்டேன். ஸ்பேத்ரிஸும் அவாய்ட் பண்ணிட்டேன். இப்போ AK இருக்குது, AK நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்மக்கிட்ட 2க்கும் கன் ஸ்கின் இல்லை. நம்மக்கிட்ட இருக்க கன் ஸ்கின் நம்மளுக்கு கிடைக்காது. ஆனால் இப்போ நம்ம சுற்றியும் முற்றியும் பார்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு ஜோன் கார்னரில் போக பாருங்கள். ஜோன் கார்னரில் போய் கடைசியில் எண்ட் ஆகுமில்ல, எண்ட் ஆகிற இடத்துல நீங்கள் ஜோனுக்குள்ளே கனெக்ட் ஆகிக்கணும். இப்போ நான் எப்படி இது ஸ்ட்ராட்டஜியாக போகிறேன்னு பாருங்கள்.
இங்கே இந்த இடத்துல நடுவில் நீங்கள் ஏதாச்சும் இன்ஹேலர் அது மாதிரி பார்த்தீங்கன்னா கடைசி டைமில் உங்களுக்கு உதவும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த இன்ஹேலர்ஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க. இப்போ நான் பார்க்குறேன் இந்த சைடு எந்த எனிமியும் வரல, அதனால் நான் என்ன பண்ணுறேன், அப்படியே போய்க்கிறேன். இப்போ வந்து நம்ம ஜோன் கார்னருக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கீழே ஜம்ப் பண்ணி பார்க்குறேன், ஏர் ட்ராப் இருக்குது. ஏர் ட்ராப்புக்கு போகலான்னு பார்த்தேன், ஆனால் இந்த இடத்துல ஒரு எனிமி போனான். ஸோ நம்மகிட்ட லூட்டும் இல்லை, கன் ஸ்கின்னும் சரியாக இல்லை. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், பேக் அடிச்சிட்டேன். பேக் அடித்து முடிஞ்ச அளவுக்கு இங்கே தப்பிச்சு அந்த இங்கிருந்து நான் உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள், தெரியுதா எனிமி ஜம்ப் பண்ணி உள்ளே போகுது. சரி நமக்கு இந்த வம்பு வீண் வேலையே வேண்டாம், ஏன்னா அந்த வீடியோ நான் அடிச்சிருப்பேன். சர்வேயிங் டிப்ஸ் அதனால நான் அடிக்கலை. அதனால சர்வே பண்ணியே இப்போ லூட்டும் சரியாக இல்லாதனால நான் இந்த டைம் அடிக்கலை. அதுக்கப்புறம் இந்த சின்ன சின்ன வீடெல்லாம் இருக்குல்ல, இந்த வீட்டுக்குள்ளே போய் நீங்கள் லூட்ஸ் எடுத்துக்கலாம். ஆனால் எந்த இடத்துல யாரும் இருக்க மாட்டாங்க. இப்போ பாருங்கள், உள்ளே போய் வெஸ்ட் இருந்தது, வெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். வெஸ்ட் எடுத்துகிட்டு இந்த பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்குள்ளே போனேன். பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்குள்ளே போனால் லூட்டே இல்லை. MP40 தலைவன் MP40 மட்டும் 2 அண்ணா இருந்தது. சரி ஃப்ரெண்ட் வீலில் பார்த்தா எனிமி இல்லை. சரிடா மாப்பிள்ள உள்ளே தாவுன்னு சொல்லி போட்டு தாவி உள்ளே போய் மேலே ஏறுறேன். லூட் பாக்ஸு ஐயான்னு பார்த்தா லேண்ட்மைன் போச்சு. ஸோ என்ன பண்ணுறது, இங்கே பாருங்க பாட்டு குட்டி. இந்த மாதிரி கன் இருந்தால் நம்ம அப்படியே பார்த்த எனிமியை துப்புன்னு தூக்கியிருந்தோம்னா தலைக்கே போய் விழுந்து அவன் செத்து போயிருப்பான். என்ன கைஸ் பண்ணுறது, எப்படியோ போன சீசன் வந்து நான் மாஸ்டர் அடிச்சிட்டேன் கைஸ். அதுக்கான நான் இப்போ யூடியூப் சேனல் இல்லாததுனால அப்போ நான் வீடியோஸ் போடல. இப்போ யூடியூப் சேனல் இருக்குது, அதனால வீடியோஸ் போடுறேன். இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கான கிளிப்பை நான் ஃபஸ்ட்டே காமிச்சிருப்பேன், ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில். முடிஞ்ச அளவுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.